ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு ஆவா லைஃப் ஸ்டைல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாரும் ஆரோக்கியமா இருங்க, சேஃபா இருங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி குயிக் மட்டன் கிரேவி. இப்போ அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். பூண்டு 7 பல் எடுத்து அதை கட் பண்ணி வச்சிருக்கேன். இஞ்சி ஒரு சிறு துண்டு எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் 3, கரம் மசாலா, அதாவது நம்ம நான்வெஜ்க்கு போடுற எல்லா கரம் மசாலாஸ்லயும் சின்ன சின்ன துண்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான வெங்காயம் ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி 3 தக்காளி அதுவும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கிரேவிக்கு நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதாவது போன்லெஸ் தான் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த மட்டனுக்கு ஒரு மேரினேஷன் பண்ண போறேன். அதுக்கு தேவையான 3 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் விட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டனோட எல்லா இடத்துலையும் ஈவனா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுறலாம். அதாவது நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். குக்கர்ல தான் நான் பண்ண போறேன். 3 லிட்டர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் ஒரு 30 மினிட்ஸ்ல இது பண்ணி முடிச்சிடலாம். அதனால தான் நான் இந்த கிரேவிக்கு குயிக் மட்டன் கிரேவின்னு பேர் வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கரம் மசாலா அதை போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திருக்கேன். 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த டைம்ல நான் ஒரு பிரிஞ்சி இலை கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு நான் ஆயிலும் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். இப்போ நாம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நான் நீல வாக்குல கட் பண்ணியிருக்கேன். இப்போ நாம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா ரெடி பண்றது வரைக்கும் தான் டைம். அதுக்கப்புறம் மட்டனை போட்டு நம்ம வேக விட்டுடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அந்த ஆயில்ல நல்லா வதங்கின உடனே நாம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு. அதோட கலர்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மட்டன்ல தயிர் வேற சேர்த்துருக்கோம். அதனால தக்காளி நான் கம்மியா தான் சேர்த்திருக்கேன். நான் 3 சொன்ன அளவு, ஆனா 3 சின்ன சைஸ் தக்காளி நீங்க எடுத்தா போதும். அதுவே கரெக்டா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 2.5 டீஸ்பூன். ஏன்னா நான்வெஜ் கொஞ்சம் காரமா இருந்தா தான் நல்லா இருக்கும். அதனால 2.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் 3 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ நாம இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி வெங்காயம் அது கூட அந்த மசாலா நல்லா சேர்றது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே அந்த பச்சை வாசனை போறது வரைக்கும் வதக்கிக்கலாம். ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த டைம்ல நாம மேரினேட் பண்ணி வச்சிருந்தா மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன்ல ஏன் தயிர் சேர்க்கிறோம்னா மட்டன் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதுவும் இல்லாம நல்லா சாஃப்டாவும் இருக்கும் மட்டன். அதுக்காக தான் நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். இப்போ மட்டனை சேர்த்து அந்த மசாலா கூட நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த டைம்ல நம்ம அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அந்த குக்கரை மூட வேணாம், அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்க, அது மசாலா கூட சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நாம அதை கொஞ்சம் கிளறி விடலாம். இப்ப அந்த மட்டன்ல இருந்து இவ்வளவு தண்ணி வெளியே வந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம அந்த மட்டன் மேரினேட் பண்ணி வச்சிருந்த அந்த பாத்திரத்திலேயே தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை கலந்து இதுல விட்டுறலாம். கொஞ்சமா மல்லி இலையும் போடுறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க கூடாது. நம்ம கிரேவி எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்தா போதும். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அது ரெண்டும் நல்ல வாசனைக்காக தான், நல்லா இருக்கும் அப்போ கிரேவி. நான் அந்த மட்டனுக்கு தேவையான அளவு தண்ணி தான் விட்டுருக்கேன். அதே மாதிரி நீங்க எவ்வளவு மட்டன் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. இப்ப நாம அதை மூடி விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நான் 7 விசில் விட்டேன். 7 விசில் ஹைல விட்டு 3 விசில் சிம்ல விட்டேன். ஒரு மட்டனுக்கு டிஃபர் ஆகும். அது அந்த மட்டனை பொறுத்து.
பாருங்க நம்ம மட்டன் கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அதை கிளறி காமிக்கிறேன். கிரேவியும் மட்டனும் நல்லா வெந்துருச்சு. எனக்கு தேவையான அளவு கிரேவியும் இருக்கு கரெக்டா. இப்போ இன்னைக்காவது நமக்கு சீக்கிரம் சமைக்கணும், டைம் இல்லை, ஃபாஸ்டா ஏதாவது பண்ணணும்னா அந்த டைம்ல நீங்க இந்த கிரேவி செஞ்சு பார்க்கலாம். டேஸ்டாவும் இருக்கும், குயிக்காவும் பண்ணிடலாம் நம்ம. இப்போ நான் அதை சர்வ் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ஆயிலும் சேர்க்கலன்னா அந்த மட்டன்ல உள்ள ஆயில் தான். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளவு நல்லா வந்திருக்கு நம்ம மட்டன் கிரேவின்னு. ரொம்ப தண்ணியா வர வேணாம், இந்த மாதிரி வந்தா போதும். மட்டனும் நல்லா குக்கா இருக்கு. நான் அது மேல கொஞ்சமா கருவேப்பிலை போட்டு கார்னிஷ் பண்றேன். இந்த மட்டன் கிரேவி நீங்க ரைஸ் கூடயும் சாப்பிடலாம், தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா இது கூட எல்லாம் கூட சாப்பிடலாம். ஓகே வீவர்ஸ், உங்களுக்கு இந்த குயிக் மட்டன் கிரேவி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியே நல்ல நல்ல ரெசிபிஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.